இந்த முறை ஒரு சின்ன பறவை பறக்கிற மாதிரி எப்படி செய்யலாம், ஒரு பறவை பறந்தால் எப்படி இருக்கும், அதை எப்படி செய்ய முடியும்னு பார்க்கலாம். ஓகேங்களா? வணக்கம். எல்லோரையும் பிஎம் சேனலுக்கு அன்போடு வரவேற்கிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஹலோ, குட் மார்னிங். வெரி குட் மார்னிங். சொல்லுங்கள். பிஎம் சேனலில் இப்போ போட்டிருக்கிறது, புதுசாக போட்டிருக்கிறது நீங்கள் தானுங்களா? ஆமாம் சார். அதுக்கு என்னப்போ? அதுக்கு ஒன்றும் இல்லை. எல்லா வீடியோவுமே நீங்கள் ரொம்ப லென்த்தாக அன்மார் போடுறீங்களே. ஒரு சின்னதாக ஒரு 4-5 பீஸ் கஷ்டமாக ஒரு வியூ வந்துச்சா அப்படி காட்டுற மாதிரி போட முடியாதுங்களா அப்படின்னு கேட்கலான்னு தான் கேட்டேன். அப்படியா சொல்கிறீங்க? சரி, இப்போ சின்னதாக ஒன்று செஞ்சு காட்டிடுவோம். ஒரு பேர்டு செய்வோம் பறக்கிற மாதிரி. இது என்னென்னு தெரியுதுங்களா சார்? இது கூட தெரியாது. இது என்ன பெரிய கம்போஸ் சுற்றுறமா? ஒரு யூஸ்டு வாட்டர் பாட்டில். ஓகே சார். இதை வச்சு தான் இப்போ நம்ம ஒரு பேர்ட் செய்ய போகிறோம். இதை வச்சு பேர்ட் செய்ய போகிறீங்களா? என்ன கிளிக்க போகிறீங்களா? செய்யுங்க பார்ப்போம். காட்டுறோம் இருங்க சார். சார் சொன்ன மாதிரி இந்த பாட்டில் இப்போ கிழிச்சிடுவாங்களா? அதாவது கட்டிங் பண்ணுறோம் இல்லையா? அதான் முதல்ல இந்த இதை கட் பண்ணிடுறோம். மேல் மூடியை கட் பண்ணி எடுத்துட்டோம். ஓகேங்களா? அதே மாதிரி இந்த பக்கத்தில் இப்படி கிராஸாக கட் பண்ணணும். நேராக கட் பண்ணக்கூடாது. கிராஸாக கட் பண்ணி ரெண்டையும் தனித்தனியாக எடுத்துடுறோம். ஓகேங்களா? முதல்ல கட் பண்ணிட்டோம், இது கிராஸாக கட் பண்ணிட்டோம். ஓகேயா? ஏன் சார் வெட்டுறதை கூட நேராக வெட்ட மாட்டிங்களா? அது என்ன கிராஸாக தான் வெட்டிங்களா? நேராக கட்டிங் பண்ணாக்கா ஆகாதாகும். அப்படி இல்லை சார். இப்படி வெட்டிட்டு இப்போ நாங்கள் சொல்கிற மாதிரி செஞ்சால் தான் பேர்டோட உருவம் வரும் சார். இப்போ இது கிராஸ் கட் பண்ணி எடுத்துகிட்டு வந்தீங்களா ரெண்டா? இதை என்ன செய்யணும்? ரெண்டாக எடுத்துகிட்டு வந்தீங்க கிராஸ் பண்ணி இதை அப்படியே ஒரு 180 டிகிரி ஒரு சுற்றி திருப்பி இந்த பக்கம் நம்ம ஒட்டிடணும் வச்சு குளூ போட்டோ இல்லை எது போட்டோ நம்ம ஒட்டிட்டோம்னா இதை திரும்ப இப்படி திருப்பினீங்கன்னா அந்த பறவையோட உடம்பு மாதிரி உங்களுக்கு தெரியும். ஓகேங்களா? இப்போ நம்ம கட் பண்ணி இந்த மாதிரி இருந்தது திருப்பி இப்படி ஒட்டி வந்துட்டோம்னா இந்த பாடியும் நம்ம செய்ய போகிற பறவையோட கழுத்தும் வந்துடுது. ஓகேங்களா? கிராஸ் கட் பண்ணி திருப்பி ஒட்டி இந்த பக்கம் திருப்பிக்கணும். அவ்வளோதான். திருப்பிட்டோம்னா வந்துடுது. இப்போ என்ன செய்கிறோம்? ஒரு சாதாரண ஒரு பால் எடுத்துக்கிறோம். சின்ன பால் எடுத்து இந்த நம்முடைய உடம்பு சைஸுக்கு தகுந்த மாதிரி ஒரு பால். அந்த பாலை என்ன செய்யணும்? இந்த இடத்துல ஒட்டிடணும். அப்போ நம்ம செய்ய போகிற பறவையோட தலை நமக்கு கிடைக்குது. ஓகேங்களா? இந்த பாலை இதில் ஃபிக்ஸ் பண்ணிட்டோம்னா இது பறவையோட உடம்பு, கழுத்து பகுதி, தலைப்பகுதின்னு நம்ம பார்க்க முடியுது. ஓகேங்களா? இது எல்லாமே இப்போ உங்களுக்கு காட்டுறதுக்காக நான் சும்மா செலோட்டை போட்டு ஒட்டியிருக்கேன். ஃபெவிக்விக் போட்டு நல்லா ஒட்டிக்கலாம், இல்லைன்னா குளூ போட்டும் ஒட்டிக்கலாம். ஒட்டிக்கிட்டால் இந்த மாதிரி ஆயிடும். இதுக்கப்புறம் நம்ம என்ன செய்யணும்? இதுக்கு மூக்கு வைக்கணும் இல்லையா? அக்கா அந்த தலையில் வைக்கிற கிளிப் இருக்குது பாருங்கள். அந்த கிளிப்பை எடுத்து ஓப்பன் பண்ண இதை ப்ரெஸ் பண்ணி நூல் சுற்றி நல்லா டைட்டாக வச்சிடணும். அப்போ வாய் திறந்துட்டு இருக்க மாதிரி உங்களுக்கு தெரியும். இதை என்ன செய்யணும்? இந்த ஒரு தலை வச்சுருக்கோம் இல்லையா? தலையில் ஒரு சின்ன அப்படி ஒரு ஹோல் பண்ணி அந்த ஹோலுக்குள்ளே இந்த இதை உள்ளே விட்டுடணும். விட்டுட்டிங்கன்னா உங்களுக்கு அந்த மாதிரி கிளிப்பை பின்பக்கத்தில் நல்லா ப்ரெஸ் பண்ணி கட்டிட்டு இந்த தலையுடைய பகுதியில் வாய் பகுதிக்கு கட் பண்ணி அப்படியே அந்த கிளிப்பை உள்ளே விட்டுட்டு, ஹேர் கிளிப்பு தான் தலைக்கு வைக்கிறாங்க இல்லையா, லேடிஸ் வச்சுக்கிற ஹேர் கிளிப்பு தான் அது. நம்ம அந்த நம்மளுடைய பறவை வாயை திறந்துட்டு பறக்கிற மாதிரி இருக்கும். ஓகேங்களா? ஆமாம் சார். கிட்டத்தட்ட ஒரு பறவையோட ஷேப் வந்துச்சு தான். பரவாயில்லைங்களே. அப்புறம் அதுக்கு ரெக்கெல்லாம் வைப்பீங்களா? அதை வைக்கணும்ல? கட்டாயம் சார். ரெக்கை இல்லாமல் ஒரு பறவை பறக்கும். அதையும் வச்சு காட்டுறோம் பாருங்க இப்போ எப்படின்னு. இப்போது ரெக்கை செய்கிறதுக்கு என்ன செய்யணும்? இது மாதிரி ஒரு சார்ட் பேப்பரை ரெக்கை மாதிரி வெட்டிக்கிங்க. ஓகேங்களா? இப்போ ரெக்கை பறக்கிற மாதிரி இருக்கா? அது மாதிரி ஒரு இந்த ஷேப்பில் 2 அட்டை வெட்டிக்கிங்க. ரெண்டும் நமக்கு ரெக்கைக்கு யூஸ் ஆகும். இந்த மாதிரி ஷேப்பில் ஒன்று வச்சுக்கிட்டிங்கன்னா அந்த குருவியோட வாலுக்கு ஆகும். இந்த என்ன தெரியுமா செய்யணும்? இந்த மாதிரி ஒரு பாட்டில் எடுத்துக்கங்க. பெரிய சைஸ் பாட்டிலில் இந்த மாதிரி ரவுண்டாக இருக்கிறத எடுத்துக்கிட்டிங்கன்னா தான் உங்களுக்கு அது பறக்கிற மாதிரி காட்டுறதுக்கு ஷேப்பு நல்லா தெரியும் உங்களுக்கு. இல்லாட்டி கொஞ்சம் வித்தியாசமாக தெரியும். இல்லை உங்களுக்கு எப்படி பிடிச்சாலும் இப்படி வச்சு வெட்டிட்டாலும் சரி, இப்படி கிராஸாக வச்சு இந்த சைஸ் அப்படியே ஒரு படம் போட்டுக்க வேண்டியது. படம் போட்டு அந்த பீஸை கட் பண்ணி எடுத்துக்கங்க. உங்களுக்கு 2 ரெக்கை இந்த கிளாஸில் ஒன்று, 2 ரெக்கை அதே மாதிரி இன்னொரு பீஸும் இதையும் வெட்டிக்கிங்க. இது வால் பகுதி 3மே உங்களுக்கு இதுலேருந்து கிடச்சிடும். ஓகேங்களா? நாங்கள் சொன்ன மாதிரி கட் பண்ணி எடுத்திங்கனாக்கா இந்த மாதிரி ஒரு ரெக்கை கிடைக்கும். ஓகேங்களா? மடிஞ்சு இருக்குது அந்த முரும்பாக்கெல்லாம் ஒரு டிசைனாக தெரியும். இந்த நுனியை கொஞ்சோண்டு இப்படி மடித்து விட்டுக்கிட்டிங்கனாக்கா இதை நம்ம
ஹோல்குள்ளே விட்டு நிப்பாட்டுறதுக்கு ஈஸியாக இருக்கும். ஓகேயா, புரியுதுங்களா? இது மாதிரி நம்ம 2 ரெக்கை ரெடி பண்ணியிருக்கோம். பெயிண்ட் அடிச்சிக்க வேண்டியதான். பெயிண்ட் அடிச்சு 2 ரெக்கை. வாலுக்கு நம்ம சொன்னதை அதே மாதிரி அடிச்சுக்கிட்டு இந்த பகுதியை மட்டும் கீழ் நோக்கி ஒரு திருப்பிக்கணும். அப்போ தான் நம்ம உள்ளே விட்டு நிப்பாட்ட முடியும். ஓகேங்களா? இதை இப்போ எப்படி அதில் ஃபிக்ஸ் பண்ணுறதுன்னு பார்ப்போம். இந்த நம்முடைய குருவி செஞ்சுருக்கோம் இல்லையா, அந்த பாடியில் இங்கே பாருங்கள் இப்படி ஹோல்ட் பண்ணிக்கணும். நான் வந்து ஸ்க்ரூ ட்ரைவரை ஹீட் பண்ணி கொஞ்சம் கொஞ்சம் அப்படியே நீட்டாக போட்டிருக்கேன். கத்தி வச்சு போட்டுக்கிட்டாலும் சரி, எப்பொழுதுமே 2 போட்டுக்கிட்டு பின்பக்கத்துலேயும் ஒரு ஹோல் கொடுத்துக்குங்க. இந்த 3 ஹோல்குள்ளேயும் நம்முடைய இது இருக்கு இல்லைங்களா, இந்த ரெக்கையை அப்படியே உள்ளே விட்டுற வேண்டியதான். இது உள்ளே வச்சு உள்ளே விட்டால் ரெக்கை நின்றுக்கும். அவ்வளோதான், நமக்கு ரெக்கை ஆகிடும். பாருங்க நின்றுக்கிச்சா ரெக்கை, இந்த மாதிரி ரெக்கை நின்றுக்கும். ஓகே, இப்போ 3ஐயும் ஃபிக்ஸ் பண்ணி எப்படி வருதுன்னு காட்டுறோம் பாருங்கள். இந்த ரெக்கை கட் பண்ணோம் இல்லைங்களா, இந்த ஹோல் போட்டதுக்குள்ளே உள்ளே விட்டுக்கிட்டோம். இந்த பக்கமும் விட்டு 2 ரெக்கை வச்சுக்கிறோம். பின்பக்கத்து ஹோலில் இந்த வால் விட்டுக்கிறோம். ஓகேங்களா? இப்போ நம்ம வச்சு இந்த உடம்பெல்லாம் பெயிண்ட் அடிச்சிருக்கோம். இந்த பக்கம் தலை, கழுத்து, தலை, மூக்கு, உங்களுக்கு முழு பறவையும் இப்போ தெரியுதுங்களா? பார்க்க முடியுதா முழு பறவையும்? ஓகேங்களா? இப்போ சும்மா நம்ம ஆட்டோம்னா ரெக்கை வச்சு பறக்கிற மாதிரி இருக்குங்களா, நம்ம நோக்கி வர மாதிரி இருக்குதா? பார்க்குதுங்களா? நல்லா இருக்குதுங்களா அந்த பறவை? இதுக்கு மேலே என்ன செய்யணும், இது மேலே 2 ஹோல் போட்டு சும்மா ஒரு கம்பி மாதிரி வச்சுக்கிட்டிங்கன்னா இந்த கம்பியை எடுத்து இப்படி மாட்டிடலாம். வெளியில் மேலேருந்து தொங்க விட்டுருந்தோம்னா நம்ம வீட்டில் இந்த பறவை நல்லா பறக்கிற மாதிரி காற்றடிக்கும் போது இப்படி ஆடி ஆடி பறக்கிற மாதிரி தெரியும். பார்க்கறதுக்கு நல்லாயிருக்கும். பறவை நல்லாயிருக்கும், சூப்பராக இருக்கும், பார்க்கலாம். ரொம்ப தேங்க்ஸ் சார். நாங்கள் கேட்டுக்கிட்டது இறங்கி உடனே சின்னதாக டக்குன்னு எப்படி ஒரு பறவை செய்யலாங்கிறத காட்டிங்க. அப்படி எங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு சார். சந்தோஷம் சார். எல்லோரும் நல்லா பாருங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள், முடிஞ்சால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்னொரு வீடியோவில் என்ன போடலாங்கிறத உங்களுக்கு பார்க்கலாம். ஓகேங்களா? பாய் சார். பாய் சார்.